Hi, this is Didi. You are watching InandOut Cinema. நம்ம மொபைலுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சவுண்டும் அலர்ட் மெசேஜ் எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜும் வந்திருக்கோங்க. இதை பார்த்து நீங்கள் யாருமே பேனிக் ஆக வேண்டாம். இது ஏன் வந்து பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் கிட்ட சொல்லி செல்ஃப் ப்ராட்காஸ்டிங் கிட்ட எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு சாம்பிள் அலர்ட் வந்து அனுப்புங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஆக்ஷன்ஸும் எடுக்க வேணாம். இது ஏன் அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு பேன் இந்தியாவுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி அலர்ட் சிஸ்டம் கொண்டு வரணுன்றதுக்காக தான் வந்து சாம்பிள் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏன் பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுக்கு தாங்க பண்ணிருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வார்னிங் இல்ல எர்த்குவேக் வருது இல்லைன்னா சுனாமி வருது, அந்த மாதிரி ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து நமக்கு ஒரு அலர்ட் கொடுக்கணுன்றதுக்காக வந்து இது டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது கூட பாண்டிச்சேரி நம்ம தமிழ்நாட்டுக்கு தாங்க அனுப்பியிருக்காங்க. அது சில பேட்சுக்கு தான் வந்திருக்கு, சில பேருக்கு இனி வரல. இனிமேல் தான் அது வந்து வரும். சப்போஸ் இது வந்துச்சுன்னா ஒரு சேஃப்டி மெஷருக்காக தான், அதாவது ஒரு அலர்ட்டுக்காக தான் சாம்பிளாக தான் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சொல்லுங்கள். ஏன்னா சில பேர் வந்து இது ஹேக் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி பயந்துகிட்டு இருப்பாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெகுலரான கண்டென்ட்டுக்கு மறக்காமல் InandOut லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.